வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய நாற்றங்காலில் நெல் விதைகளை தெளித்து கிட்டத்தட்ட ஒரு 8 நாள் பக்கமாயிருச்சுங்க. 8லேருந்து 10 நாள் ஆனால் அதில் வந்து முதல் உரங்களை கொடுக்கணும். அப்போ தான் அந்த நெல் விதைகள் வளர்ந்து அந்த நாற்றங்கால் நல்லா தூர் பிடிச்சு எந்த ஒரு நோய் தாக்குதலுக்கும் உட்படாமல் வளரும். அதனால் எங்களுடைய வயலில் நாங்கள் என்ன உரங்களை தெளித்தோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். நாங்கள் வந்து ஒரு பை நெல் விதைகளை வந்து தெளித்தோம் அப்படின்னா அந்த ஒரு பை நெல் விதைகளுக்கு 6 கிலோ ஃபேக்டம்பஸும் 1 கிலோ குருணை மருந்தும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம தெளித்தோம் அப்படின்னா பயிர்கள் நல்லாவே வளருங்க. ஒரு ஏக்கருக்கு 2 பைனா அப்படியே நீங்கள் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து முதல் உரங்கள் தெளிக்கிறதுக்கான ஃபார்முலா. விவசாயம் செய்கிற உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து என்னுடைய சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே.